இன்னைக்கு ஒரு சூப்பர் இம்யூன் பூஸ்டர் ட்ரிங்க் எப்படி பண்றதுன்னு பார்க்கலாம். அதுக்கு பேரு ஜிஞ்சர் லெமன் டீ. இது செய்ய நம்மளுக்கு 2 கிளாஸ் தண்ணி, ஸ்லைஸ்ட் ஜிஞ்சர், ஹாஃப் லெமன், அப்புறம் தேன் வேணும். முதல்ல நாம ஒரு பேனை ஹீட் பண்ணிட்டு 2 கிளாஸ் தண்ணி ஊத்திடலாம். இப்போ இது நல்லா கொதிச்சிட்டு இருக்கு. ஸ்டவ் ஆஃப் பண்ணி கொஞ்சம் லெமன் ஜூஸ் ஆட் பண்ணிடலாம். இப்போ நம்ம இந்த ஹாஃப் லெமனை ஸ்குவீஸ் பண்ணிடலாம். ஸ்வீட்னஸ்க்கு நம்ம இப்போ 2 ஸ்பூன் ஹனி ஆட் பண்ணிடலாம். இப்போ இதை வடிகட்டி குடிச்சுக்கலாம். சூப்பரான இம்யூன் பூஸ்டர் ட்ரிங்க் ரெடி. ஜிஞ்சர் லெமன் டீ ரெடி. கோல்ட் காஃப்ல இருந்ததுன்னா இதை நீங்க கண்டிப்பா ட்ரை பண்ணி பாருங்க.